8 வருஷமாக எனக்கு இந்த தோல் அரிப்பு இருந்தது. சளி போகல, சளி தும்பல் போகல, தூங்கி எந்திரிச்சா ஒன்றும் தும்பல் வந்துடும். என் பேர் ருக்மணிங்க. நான் பொள்ளாச்சியிலேருந்து வரணுங்க. 8 வருஷமாக எனக்கு இந்த தோல் அரிப்பு இருந்தது, பிப்பு. அப்போ இங்கே வந்து இப்போ ஆஜியார் மருத்துவமனைக்கு கோயம்புத்தூர் வந்தனுங்க. வந்து பார்த்ததுனால அரிப்பு நல்லா பரவாயில்ல. அப்புறம் இப்போ பெரிய டாக்டர் வர்றாங்கன்னு வந்தேன், பார்த்தேன், நல்லா பார்த்தாங்க. ரங்கமத்தானூர்லேருந்து ஸ்ரீரங்கம் பேசுகிறேன். நம்ம டாக்டருக்கு எல்லா டாக்டரையும் பார்த்துட்டு சளி போகல, சளி தும்பல் போகல, தூங்கி எந்திரிச்சா ஒன்றும் தும்பல் வந்துடும். இங்கே ஆர்க் ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்குதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி இங்கே வந்தோம், சேலம் வந்தோம். சேலத்தில் வந்து மருந்து 1 மாதம் வாங்கி கொடுத்தோம். வாங்கி கொடுத்தும் நல்லா சரியாகி போயிடுச்சுட்டேன். இங்கே டாக்டர் நல்லா சுத்தமாக நல்லா பார்க்குறாரு. 1 மாதம் குடிச்சதுமே சரியாகி போயிடுச்சு. இரும்பல் வரதில்லை, இப்போ தும்பல் வரதில்லை, உணவு போயிடுச்சு. டாக்டர் நல்லா பார்க்குறாரு.